வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தென்மேற்கு பருவமழை நாளை துவங்கும் என அகில இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது தவிர 4 நாட்களுக்கு பல மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மே 14ஆம் தேதியான இன்று ஒரு 6 மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. என்னென்ன மாவட்டம் எல்லாத்தையும் தெளிவாக நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் நிலவும் வளிமண்டல சுழற்சியால் கேரள, லட்சத்தீவு, குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை பகுதிகளில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் இன்று சூறாவளி காற்று வீசும். எனவே மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சேலம், தருமபுரி, திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர் மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் வானம் இன்று ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் லேசான மழை பெய்யும். கரூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி மற்றும் புதுச்சேரியில் இன்று கனமழை பெய்யும். நாளை திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி, புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திண்டுக்கல், நீலகிரி, திருப்பூர், கோவை, கரூர், நாமக்கல், சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் கனமழை பெய்யும். நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கோவை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் வரும் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் கனமழை பெய்யும் என்று கூறப்படுகிறது.